வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, மார்பு சளி, இருமல் இது எல்லாத்தையும் குறைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவும் குழந்தைங்க இருக்க வீட்டில் கற்பூரவள்ளி செடி, வெற்றிலை செடி, துளசி செடி இது மூணும் சின்ன தொட்டியில் வளர்த்தாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இருக்க வீட்டில் அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறதுனால நம்ம தோணும் போது இந்த கஷாயம் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு சரியாயிடும். இந்த கஷாயம் 6 மாத குழந்தையிலேருந்து 10 வயசு பசங்க வரைக்கும் குடிக்கலாம். ஏன் பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். ஆனால் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு குடித்தோன்னா எஃபெக்டிவாக இருக்கும். எல்லா செடியுமே நாங்கள் எங்கள் வீட்டில் தான் ஃப்ரெஷ்ஷாக வளர்த்துட்ருக்கோம். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக நான் பறித்து யூஸ் பண்ணுவேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி வளர்த்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு இயற்கையாக அந்த கற்பூரவள்ளி வாசனை, துளசி வாசனை, வெற்றிலை வாசனை அது எல்லாம் வீட்டுக்கு வரும்பொழுது நம்மளுக்கே மனசுக்கு ஒரு அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கும். வாங்க என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போது 2 கற்பூரவள்ளி, 2 வெற்றிலை, 3 மிளகு, 1 சிட்டிகை சீரகம் இது இருந்தாலே போதும். 5 துளசி. இப்போது 1 வயசு குழந்தை அப்படின்றதுனால 2 கற்பூரவள்ளி, 2 சின்ன கொழுந்து வெற்றிலை இருந்தால் போதும். அப்புறம் ஒரு 5 துளசி. இது மட்டும்தான். ஒரு 6 மாத குழந்தை அப்படின்னா 1 துளசி, 1 சின்ன கற்பூரவள்ளி, 1/2 துண்டு வெற்றிலை இது சேர்த்தா போதும். 1 மிளகு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தா குழந்தைக்கு ரொம்ப காரமாக இருக்கும். துளசி ஆஸ்துமா, இருமல், அப்புறம் நெஞ்சு சளி எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். கற்பூரவள்ளி குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, நெஞ்சு சளி, இருமல் அதுவும் குறைக்கும். 1 வயசு ஏற்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் கற்பூரவள்ளியில் பஜ்ஜி செஞ்சு கொடுக்கலாம். அதை அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கஷாயம் ரெடி ஆனதும் எடுத்து ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். எப்பவும் குழந்தைங்களுக்கு பாலாடை வச்சு திணிக்காதீங்க. அது புறை ஏறிடுச்சுன்னா அது ரொம்ப பிரச்சனையாயிடும். அவங்களுக்கு ஈஸியாக பழக்கப்படுத்துங்க. கஷாயம் குடிக்க கஷ்டப்படுற குழந்தைக்கு சிரப் நிப்பிள் வச்சு ஈஸியாக கொடுத்துக்கலாம். எப்பவும் குழந்தைய திணிக்காதீங்க. ஆதன் பக்துலிக்கு இது ஃபேவரட் கஷாயம். அவரே வாங்கி குடிச்சிருவார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.